வியூவர்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி சீரியல் ரசிகர்களுக்கு செம்மையான ஒரு பிரேக்கிங் நியூஸ் தாங்க இப்போ போயிட்டுருக்கு. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முழுச பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் இருக்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி சீரியல் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸாக வந்துட்டு ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாகிட்டு இருந்தது. ஸோ அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நிறைய கதாபாத்திரங்கள் நல்ல நல்ல கதாபாத்திரங்களாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹீரோவும் வந்துட்டு பிரபலமாயிருப்பாங்க. அதே மாதிரி தாங்க செம்பருத்தி சீரியலில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அந்த ஒரு ஷூட்டிங், அந்த ஒரு ப்ராஜெக்ட் அதுதான். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருமே சூப்பராக வந்து மக்களுக்கிடையில் நல்ல ஒரு ரீச் கொடுத்தாங்க. ஸோ இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகன் ஷபுன்னு சொன்னாலே யாருக்குமே தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபேன் பேஜ் இருக்காங்க இவங்க 2 பேருக்கும். இதுக்கிடையில் ஒரு அதாவது ஒரு சுச்சுவேஷனால் வந்துட்டு கார்த்திக் ப்ரோ அந்த சீரியல்லேருந்து விளக்கப்பட்டார். ஸோ கார்த்திக் ப்ரோவுக்காக தான் அந்த சீரியலை வந்து பார்க்குறாங்க. அவர் இல்லாத இந்த சீரியலை நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போது வந்துட்டு செம்பருத்தி சீரியலில் புதுசாக கேரக்டர்லாம் கொண்டு வராங்க. புதுசாக வந்து கதைகள் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க. டிஆர்பியில் எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எத்தனையுமே வந்து தோல்விகளில் தான் போய் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஏற்பட்டிருக்க இப்போது இருக்கக்கூடிய அந்த சூழலால் பார்த்திங்கன்னா, அதாவது கொரோனா பிரச்சனை அப்படின்ற அந்த ஒரு தாக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு இருக்குது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா சென்னையில் தான் அதிகமாக வந்து கொரோனா பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போது நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அங்கே தான் வந்துட்டு ஒரு மோசமான சூழலுக்கு மக்கள் எல்லாமே தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சென்னையில் வந்து அதிகமாக வந்து ஷூட்டிங் வந்து அதிகமாக அங்கே தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதனால் பார்த்திங்கன்னா செம்பருத்தி சீரியல் வந்துட்டு கூடி சீக்கிரம் இல்லை, இந்த வாரம் எடுத்த அந்த ஷூட்டிங் மட்டும்தான் இப்போ டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி சீரியலை ஸ்டாப் பண்ண சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழக அரசே வந்துட்டு செம்பருத்தி டீம் கிட்ட வந்து சொன்னதா இப்படி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியா முழுக்க ரொம்பவே வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ சோசியல் மீடியாவில் இந்த ஒரு விஷயம் பார்த்து எல்லாருமே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸை கேட்டுட்டு ஹாப்பியாக இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து மூட் அவுட் ஆகியிருக்காங்க. ஸோ இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ வந்து கார்த்திக் ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி செம்பருத்தி சீரியலை வந்து இப்போது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஒரு நியூஸ் கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஹாப்பியான நியூஸாக இருக்கலாம், சில பேருக்கு பேடான நியூஸாக இருக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ செம்பருத்தி சீரியலை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து எந்தெந்த சீரியல்லாம் வந்துட்டு ஷூட்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.